வணக்கம். இன்றைக்கி பலாக்கொட்டை, அதாவது ஜாக் சீடுங்க, ஜாக் ஃப்ரூட் இருக்குல்ல, அதனோட சீடு, அதை வச்சு எப்படி ஒரு பொரியல் பண்ணலாம் அப்படின்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கிற மாதிரியே தாங்க இதையும் வேக வைக்கணும். 3 விசில் கொடுத்து வேக வச்சுட்டா அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டா சீடு இப்படி இருக்குங்க. இதை பொடி பொடியாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. 3 கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகு போட்டாச்சுங்க. கடுகு வெடிக்குதுங்க. உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விடலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வந்த உடனே 4-5 பல் பூண்டு தட்டி போட்டுக்கலாங்க. ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பொன்னிறமாக வந்துருச்சுங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வதக்கிலாங்க. உப்பு சேர்த்திக்கலாங்க தேவையான அளவு. நல்லா பொன்னிறமாக வந்துருச்சுங்க. குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டுக்கலாங்க. கரம் மசாலா தூள் 1 ஸ்பூனுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு தேங்காவை ஆட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இது கூட கூடயே நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாங்க. அப்போ தான் அதில் எல்லாம் நல்லா பிடிச்சிருக்கும் மசாலாலாம். மூடி போட்டு வச்சிடலாங்க. சிம்மில் வச்சு 3 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. திறந்து பார்க்கலாங்க. நல்லா குக் ஆயிடுச்சுங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளுங்க சேர்த்து ஒரு கிளறி விட்டுட்டு இறக்கிடலாங்க. நல்ல சுவையான ஆரோக்கியமான பலாக்கொட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.